ஆறுசெல் படலம். வரன்முறை தெரிந்து உணர் மறையின் மாதவத்து அருமறை முனிவனும் ஆண்டையான் என விரைவின் வந்து ஈண்டினார். விரக்கின் எய்தினார் பரதனை வணங்கினார் பரியும் நெஞ்சினார். மந்திரக் கிழவரும் நகர மாந்தரும் தந்திரத் தலைவரும் தரணிபாலரும் அந்தர முனிவரோடு அறிஞர் யாவரும் சந்திரக் குறிச்சிலை மரபின் சுற்றினார் இருந்துழி சுமந்திரப் பெயர்பொன் தடந்தேர்பாலன் புலமை உள்ளதான் கொற்றவர்க்கு உருபொருள் குறித்துக் கொள்கையான் முற்று உணர் முனிவனை முகத்து நோக்கினான். நோக்கினால் சுமந்திரன் நுவலுற்றதை வாக்கினால் அன்றியே உணர்ந்த மாதவன் காக்குதி உலகம் தின் கடன் அது ஆம் என கோக்குமரனுக்கு அது தெரியக் கூறுவான். வேதியர் அருந்தவர் விருந்தர் வேந்தர்கள் ஆதியர் நின்வயின் அடைந்த காரியம் நீதியும் தருமமும் நிறுவனி இது கோது அரு குணத்தினாய் மனத்துக் கொடியால். தருமம் என்று ஒரு பொருள் தந்து நாட்டுதல் அருமை என்பது வெறிது அரிதி ஐயா நீ இருமையும் தருவதற்கு ஏய்வது ஈண்டு இது தெருள் மனத்தார் செய்யும் செயல் இது ஆகுமால். வாழ்வுறு வயிர வாழ் அரசு இல் வையகம் நல் உறு கதிர் இலா பகலும் நாளோடும் தெள்ளுறு மதியிலா இரவு தேர்தரின் உள் உறை உயிரிலா உடலும் ஒக்குமே. தேவர்தம் உலகினும் தீமை செய்து உழல் மாவழி அவுணர்கள் வைகும் நாட்டினும் ஏவேவை உலகம் என்று இசைக்கும் மன்னவை காவல் செய் தலைவனை இன்மை கண்டிலாம். முறை தெரிந்து ஒரு வகை முடிய நோக்குறின் மறையவன் வகுத்தன மண்ணில் வானிலை நிறை பெருந்தன்மையின் நிற்ப செல்வன இறைவரை இல்லன யாவும் காண்கிலம். பூத்த நன்மலர் அயன் முதல புண்ணியர் ஏத்தும் வான் புகழினார் இன்று காரும் கூக்காத்தனர் பின் ஒரு கலைக்கண் இன்மையால் நீத்த நீர் உடை கால நீரது ஆகுமால். உந்தையோ இறைந்தனன் உம்முன் நிந்தனன் வந்ததும் அன்னைத்தன் வரத்தில் மைந்த நீ அந்தமில் பேரரசு அளித்தி அன்னது நின் சிந்தனை எமக்கு எனத் தெரிந்து கூறினான். தஞ்சம் இவ்வுலகம் நீ தாங்குவது என செஞ்சேவே முனிவரன் செப்பக் கேட்டலும் நஞ்சினை நுகர் என நடுங்குபவரின் அஞ்சினன் அயர்ந்தனன் அருவிக் கண்ணினான். நடுங்கினன் நாத்தடு மாறி நாட்டமும் இடுங்கினன் மகளிரின் இறங்கும் நெஞ்சினான் ஒடுங்கிய உயிரினன் உணர்வு கைதர தொடங்கினன் அரசவை உள்ளம் சொல்லுவான். மூன்று உலகினும் ஓர் முதல்வனாய் முதல் தோன்றினான் இருக்க யான் மகுடம் சூடுதல் சான்றவர் உரைசெய் தருமம் ஆதலால் ஈன்றவன் செய்கையில் இழுக்கு உண்டாகுமோ அடைவு அருங்கொடுமை என் அன்னை செய்கையை நடைவரும் நன்மை நீர் நன்று இது என்றே
என்றிரேல் இடைவரும் காலம் ஈண்டு இரண்டு நீத்து இது கடைவரும் நீ நெறி கிளியின் ஆட்சியோ. வேதத்தை இருத்த நீர் விமலன் உந்தியில் பூர்த்தவன் முதலினார் புவியுள் தோன்றினார் மூத்தவர் இருக்கவே முறைமையால் நிலம் காத்தவர் உளர் எனில் காட்டிக் காண்டிரால். நல்நெறி எண்ணினும் நான் இந்நாளில் மண் உயிர் பொறை சுமந்து இருந்து வாழ்கிலேன் அன்னவன் தனைக் கொணர்ந்து அலங்கல் மாமுடி தோல் நெறி முறைமையின் சூட்டி காண்டிரால். அன்று எனின் அவனோடு அரிய காணிடை நின்று இனிது இரு தவம் நெறியின் ஆற்றுவேன் ஒன்று இனி உரைக்கின் என் உயிரை நீக்குவேன் என்றனன் என்றபோது இருந்த பேரவை ஆன்ற பேர் அரசனும் இருப்ப ஐயனும் ஏன்றனன் மணிமுடி ஏந்த ஏந்தல் நீ வான் தொடர் திருவினை மறுத்தி மண் இளந் தோன்றல்கள் யார் உளர் நின்னின் தோன்றினார். ஆழியை உருட்டியும் அறங்கள் போற்றியும் வெள்ளியை ஏற்றியும் வளர்க்க வேண்டுமோ ஏழினோடு ஏழ் எனும் உலகம் மூன்றினும் வாழியனின் புகழ் என்று வாழ்த்தினர். குறிச்சிலும் தம்பியை கூவி கொண்டலின் முரசு அறை இந்நகர் முறைமை வேந்தனை தருதும் ஈண்டு என்பது சாற்றி தானையை விரைவினில் எழுக என விளம்புவாய் என்றான். நல்லவன் உரை செய்ய நம்பிக் கூறலும் அல்லலின் அழுகிய அன்பின் மாநகர் ஒல்லென இறைத்தலால் உயிர் இல் யாக்கை அச்சொல் எனும் அமிழ்தினால் துளிர்த்தது என்னவே. அவித்த ஐம்புலத்தவர் ஆதியாய் உல புவித்தலை உயிர் எலாம் இராமன் பொன் முடி கவிக்கும் என்று உரைக்கவே கலித்தால் அது செவிப்புலம் முகர்வது ஓர் தெய்வம் தென்கோலமே. தெய்வத்தேன் கோலம் படுமுரசு அறைந்தனர் பரதம் தம் முனைக் கொடி நகர் தரும் அவர் கொணரச் சேனையும் முடுகுக என்ற சொல் முறி மாநகர் உடுபதி வேலையின் உதயம் போன்றதே. எழுந்தது பெரும்படை எழு வேலையின் மொழிந்த பேர் உயிரின் முழங்கி முந்து எழ அழிந்தது கேகையின் மடந்தை ஆசை பொய் கழிந்தது துயர் நெடுங்காதல் தூண்டவே. பண்ணின புரவி தேர்படு பண்டியும் மண்ணினை மறைந்தன மலிந்த மாக்கொடி விண்ணினை மறைத்தன விரிந்த மாத்துகள் கண்ணினை மறைத்தன கமலத் தோணையே. ஈசன் இவ்வுலகினை அழிக்கும் நாள் ஏழும் ஓசை நிமிர்ந்துளது ஒல்லேன் பேர்ஒளி காசியின் கரியவர் காண மூன்று எழு ஆசையில் நிமிர்ந்து அணிக ராசியே. படியோடு திருநகர் துறந்த பல் மரம் செடியோடு தொடர் வனம் நோக்கி சீதை ஆம் கொடியோடு நடந்த கொண்டல் ஆம் என பிடியோடு நடந்தன பெருங்கை வேழமே. சேற்றிளமறை மலர் சிறந்தவம் யார் பண்ண வேலை இது சேற்றிளமறை மலர் சிறந்தவாம் என கால் தளம் பொலித்தரு கன்னி மாரோடு ஏற்று இளம் பிடிக்குளம் இகழி இந்நடை தோற்றில மகளிரை சுமப்ப போன்றவே. வேதனை வெறிக்கதிர் தணிக்க மென்மழை சிதநீர் தொடு நெடுங்கொடியும் சென்றன கோதை வெஞ்சிலையவன் கோலம் காண்கிலா மாதரினுடங்குவ
வரம்பு இல் கொடியே. வெண்மதி மீச்சல மேகம் ஊர்ந்தன அண்ணல் வெங்கதிரவன் அளவு இல் மூர்த்தி ஆய் மண்ணிடை இழிந்து ஒரு வழி கொண்டலென எண்ணறு மன்னவன் களிற்றின் ஏகினான். தேர்மிசை சென்றது ஓர் பறவை செம்முகக் கார்மிசை சென்றது ஓர் உவரி கார்கடல் ஏர்முகப் பரிமிசை எகிற்று எங்கணும் பார்மிசை படர்ந்திது வதாதிப் பவுளமே. தாரையும் சங்கமும் தாளும் கொம்போடு பார்மிசை பம்பையும் துடியும் மற்றவும் பேரியும் இயம்பல சென்றன பேதைமைப் பூரியர் சூழ்ந்திடை அறிஞர் போலவே. அருநல் முதல் அணி அலால் தகைமே வரு கலங்களை வெறுத்த மேனிய தேவரும் அருங்கொளத் தெரியும் காட்சியர் பூவுதிர் கொம்பு என மகளிர் போயினார். அதிர்கடல் வையகம் அனைத்தும் காத்தவன் விதிவரும் தனிக்குடை மீது இல படைபொதி பல கவிகை மீன்புதத்து அகிலும் கதிர்மதி நீங்கிய கங்குல் போன்றதே. செல்லிய செவியினால் சிறிய திக்கு என செல்லிய சேனையை சுமந்ததே எனில் ஒல்லொளி விளை நீர் உடுத்த பாறை ஓர் மெல்லியல் என்றவர் மேலியார் கோலம். தங்குசெஞ் சாந்து அகில் கலவை சார்க்கில குங்குமம் கோட்டில கோவை முத்து இல ஒங்கு இளங்கொங்கைகள் புதுவெரு இல தெங்கு இள நீர் எனத் தெரிந்த காட்சிய. இன் துணைவர் முளை எழுது சந்திரனும் அன்றல் ஆம் தாரினு மறைந்திலாமையால் துன்று இளங்கொடி முதல் நுறு நீங்கிய குன்று என பொலிந்தன குலவுத் தோள்களே. நரையறு கோதையர் நாள்செய் கோலத்தின் துறையற கஞ்சினம் துறந்த நட்டங்கள் குறையற நிகர்ந்தன கொற்றம் முற்றுவான் கரையறக் கழுவிய கால்வேளையே. விரிமணி மேகலை விரவி ஆக்கில தெரிவரையார் அல்குல் தார் இலி இல் தேர் என பரிபுறம் ஆர்க்கில பவளச் சீறடி அரியினம் ஆர்க்கிலக் கமலம் என்னவே. மல்கிய கேகயன் மடந்தை வாசகம் நல்கியது அறிவையர் நடுவிற்கே கோவலம். புல்கிய மணிவடம் புன்கிலாமையால் ஒல்கிய ஒரு வகைப்போரை உயிர்த்தவே. எண்ணிரண்டு இரட்டி கொத்த விரிசிகை இருப்பதொன்றில் பண்ணிய கலாபம் ஈழேழ் பருமணாலிரண்டிற் செய்த வண்ண மேகலை இரண்டிற் காஞ்சி இவ்வகை ஓர் ஐந்தும் புண்ணியக் கொடிவண்டு ஆர்ப்பப் பூத்த பொற்புலம்பப் பூட்டி. கோமகன் பிரிதலில் கோலம் நீத்துள தாமரை செவியிலும் தாமரைச் செல்வியும் தவத்தை மேவினாள் காமனும் அருந்துயர் கடலில் மூழ்கினான் ஆம் என நிகழ்ந்தது அவ்வளவு இல் சேனையே. மண்ணையும் வானையும் வயங்கு திக்கையும் உன்னிய நிமிர் கடல் ஓங்கு என்பது என்
கண்ணினுக்கு மனத்தினும் கமலத்து அண்ணல்தன் எண்ணினும் நெடிது அவன் எழுது சேனையே. அலை நெடும் புனல் அறக் குடித்தலால் அகம் நிலை பெற நிலை நிறுத்தலால் நெடுமலை இணைவன் உற அழுத்தலால் தமிழ்த் தலைவனை நிகர்த்தது அத்தயங்கு தானையே. அறிஞரும் சிறியரும் ஆதி அந்தமா செறிவெறுந் தனையும் திருவும் நீங்கலால் குறியவன் புனலெலாம் வயிற்றில் கொண்டனால் மறிகடல் ஒத்தது அவ் அயோத்தி மாநகர். பெருந்திரை நதிகளும் வயலும் பெட்புறு மரங்களும் மலைகளும் மண்ணும் கண்ணுறத் திருந்தல் இல் அயோத்தியாம் தெய்வ மாநகர் அருந்தெரு ஒத்தது அப்படைசெல் ஆரோ. தார்கள் தம் கோதை தாமம் தகையேர்கள் தம் கலவை தாம் கழன்நின்று என்பாரால் கார்கள் தம் என மிக்க கைம்மலை வார்கடம் அல்லது அம் மன்னன் சேனையே. ஆள் ஊலம் கடலினும் அகன்ற கக்கடல் தோள் உலம் குண்டலம் முதல தோளணி கேள் உலம் மின் ஒளி கிளர்ந்தது இல்லையால் வாள் உலம் நுதலியார் மருங்குல் அல்லதே. மத்தள முதலிய வயங்கு பல்லிய முத்தன செரலின் உரை இலாமையின் சித்திர சுவர் நெடுஞ் சேனை தீட்டிய பத்தியை நிகர்த்தது அப்படையின் ஈட்டமே. ஏடேறு கோதையர் விழியின் எய்தக் கொல் ஊடு உற உரம் தொலைந்து உயிர் உணவாகை ஆடவர்க்கு அரும்பெரும் கவசம் ஆயது காடு உறை வாழ்க்கையை கண்ணன் நன்னவே. கணங்குழைக் கேகையன் மகளின் கண்ணிய சினம் சிடந்து எரிதலின் தீர்ந்தவே கோலம் அணங்கன் ஐங்கொடுங் கணை அடரும் ஆடவர் மனம் கிடந்து உண்கிலா மகளில் கொங்கையே. இன்னனும் நெடும்படை ஏக ஏந்தலும் தன்னுடை திரு அரைசிறை சந்திரன் பின் இளையவனோடும் பிறந்த துன்போடு நல் நெடு நேர்மிசை நடந்தல் மேயினான். தாயாரும் அருந்தவத்தாவரும் தந்தையின் ஆய மந்திரியாரும் அளவு இல் சுற்றமும் தூய அந்தணர்களும் தொடர்ந்து சூழ்வரப் போயினார் திருநகர் புரிசை வாயிலே. மந்திரை கூற்றமும் வழிச்செல்வாரோடும் முந்தியே போதல் கண்டு இளவல் ஓடி ஆர்த்து அந்தரத்து ஏற்றுவான் அழன்று பற்றலும் கந்தரத் தோளவன் விளங்கிச் சொல்லுவான். முன்னையர் முறைகெட முடிந்த பாவியைச் சின்னாபின்னம் செய்து என் சிந்தையைத் தீர்வேனில் என்னை இன்று என் ஐயன் துறக்கும் என்று அலால் அன்னை என்று உணர்ந்திலேன் ஐயா நான் என்றான். ஆதலால் முனியும் என்று ஐயன் அந்தம் இல் வேதனை கூனியை வெகுண்டு எனினும் கோது இல் ஆறுமறை குலவும் நூல்வளாய் போதும் நாம் என்று கொண்டு அரிதின் போயினான். மொய் பெருஞ்சேனையும் மூரி ஞாலமும் கைகலந்து அயல் ஒரு கடலின் சுற்றிட ஐயனும் தேவியும் இளைய ஆழியுள்
வைகிய சோலையில் தானும் வைகினான். அல்லணை நெடுங்கணீர் அருவி ஆற்றினான். கல்லணை கிழங்கோடு கனியும் உண்டிலான். வில் அணைந்து உயர்ந்த தோள் வீரன் வைகிய புல்லணை மருங்கில் தான் பொடியின் வைகினான். ஆண்டு நின்று ஆண் தகை அடியின் ஏகினான். ஈண்டிய நெறியெனத் தானும் ஏகினான். தூண்டிடு தேர்களும் துரக ராசியும் காண்தகு கரிகளும் தொடரக் காலினே. காலினே